Om Namah Shivaya. நாம ஒரு செயல் செஞ்சா அதை தடுக்கிறதுக்கு ஒரு கூட்டமே ஒண்ணு வரும். ஆனா இப்ப திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இன்னா செய்தாரை பொறுத்தல் அவர் தான நன்மையும் செய்து விட்டாருன்னு சொல்லியிருக்காரு. நம்ம கடமையை செம்மையா செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். That body's a blessing, girl. I ain't trying to pressure her, but she messed with the temperature. Heart wrote the song, but I am the messenger. Through the metropolis, there is no stopping this.